मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणम् त्यजत परेष्वक्रममाक्रमणम् मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं जननी पृथ्वी कामदुघास्ते जननी पृथ्वी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यतदत्त दयद्वं जनतां दाम्यतदत्त दयद्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां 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 तिरिवाशरणम् மைத்ரீம் பஜத பாடியவர் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்தப்பிரசாத். பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद् गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद् गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदि मध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदि मध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। Thank you.
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकरा हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shambho, Shiva Shambho, Hara Hara Shambho,
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம கீர்த்தனம். Okay.
எப்படிதான் அவர்கிட்ட போய் நான் விசாரிக்கணும்னு அவன் சொல்லி என்ன சொல்லி விசாரிக்கிறதுன்னு அவர் தான். இதெல்லாம் நான் என்ன பண்றது, அது நடக்க வேண்டியது நடக்கிறது, நாம் பின்னால் என்ன பண்ண போறோம், இதான் வாழ்க்கை சொல்லுவா. அந்த மாதிரி அப்படி கூட அடக்கமா இருக்கக்கூடியவா. இன்னும் பேசவே முடியாத அழுகிறது பார்த்தாலும் வருஷ கணக்காக கூட அழுகுண்டு மனசுக்கு சொல்லு அரையான பார்த்தாலே அழுகுண்டு அப்படிங்கிறத சுபாவம் உண்டு. அதனால வெளியில வர ஒரு கஷ்டமும் சுகங்களோ அதனால மனசுக்கு ஒரு கஷ்டம் சமாதான குறைவுங்கிறது வாஸ்தவத்தில் இல்லை. மனசு கொஞ்சம் நல்ல மனசா இருந்து திருட மனசா இருந்துட்டு தானே எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்பமா ஒன்னா கஷ்டமா இருக்கணும். சில பேருக்கு சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தி கஷ்டம் ஏற்படுறது, ஒரே சுகமா இருந்தா கூட சில பேருக்கு ஜாஸ்தி கஷ்டம் ஏற்படுறது, சில பேருக்கு கஷ்டம் சொல்பமா ஏற்படுறது, ரொம்ப சில பேருக்கு கஷ்டமே தோணாலையும் சில ஆத்மாக்கள் இருக்கலாம். அதனால வெளி கஷ்டங்கள்னால மனசுக்கு ஒரு சமாதான குறைவு சாந்தி குறைவு ஏற்படுறதுங்கிறது மாத்திரம் இல்லை, அது ஒரு காரணங்கள் தவிர இது நல்லா திருஷமா இருந்துட்டு தானே அந்த கஷ்டங்கள் ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் அதிகமாக அசைக்காது. அதனால அந்த மாதிரி அப்படி அசைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன கஷ்டம், கஷ்ட சுகங்களெல்லாம் மாத்திரதுங்கிறது முடியாது. உலகம் இருக்கிற வரைக்கும் அப்படி கரமா இருக்கிற வரைக்கும் உலகத்தினுடைய நிகழ்ச்சி இருக்கிற வரைக்கும் அது வீட்டுக்கு வந்தேன்னு இருக்கும். அது எது வந்தாலும் உள்ளே இருக்க முடியாது. பரமாத்மா உள்ளே இருக்கார். இவ்வளோ சரீரத்தில் இவ்வளோ கொணாவான அதிகமான சரீரம் நாத்தமான சரீரம் இருந்தாலும் கூட இவ்வளோலையும் உள்ள பரமாத்மா உட்காந்துருக்க அறிவுன்னு ஒன்று இருக்கிறது. அறியறதுங்கிற அறிவு ஒன்று இருக்கு, அந்த அறிவு தான் பரமாத்மா. அவர் ஞானானந்த ஞானஸ்வரூபம் தான் பரமாத்மா. அப்படின்ட்டு ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேசே அர்ஜுன திஷ்டதி. சர்வ பிராணிகளுக்கும் ஒரு தேசம் இருக்கு, அந்த ஹிருதய தேசத்தில் பரமாத்மாங்கிறவர் இருக்கார். ஹிருத்து ஹிருத்துங்கிறதா இங்கிலீஷ்லாம் ஹார்ட்டுன்னு சொல்கிறேன், ஹிருத்துங்கிறத சொல்கின்றான். அதனால் ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்து தேசே அர்ஜுன திஷ்டதி. பிராமணன் சர்வபூதானி அந்தரூடானி மாயா அவன் தான் ஆட்டி வைக்கிறவன்ப்பா. பொம்மலாட்டத்தில் உள்ள சூத்திரகர் வச்சுருந்த ஆட்டுற மாதிரி புள்ளி லோகம் எல்லாம் ஆட்டி வச்சுருக்கேன். நல்லது பொல்லாது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும். நமக்கு புரியல சிறது அவ்வளோ தவிர ஒரு பர்பஸ் இல்லாமல் நல்லதும் வராது கெடுதலும் வராது. அப்படிங்கிற ஒரு நன்மை ஒரு நம்பிக்கை வந்து அவனிடத்தில் சரணாகிட்டு நீ எப்படி வேணா ஆட்டி விடாப்பா அப்படின்னு அவனிடத்தில் சிலண்டரை வந்து வச்சுக்கிட்டோம் காரியத்த அப்புறம் நமக்கு ஜாஸ்தி பாரம் இருக்காது. பலாமல் சாந்தி நிறைய சாந்தி விட்டதான் கிடைக்கும். சரி, நீ தான் உள்ளே இருந்து ஆட்டி வைக்கிற, நல்லது இல்லாத ரெண்டும் நீ தான் ஆட்டி வைக்கிற. அதனால கலவை சகனம் வச்சா நீ ஏதோ எப்படி ஆட்டி வச்சாலும் நீ தான் வச்சு அப்படின்னு அவங்களுக்கு அப்பணம் பண்ணிட்டோன்னாக்க அப்போதான் வாஸ்தவமான சாந்தி அப்போ கிடைக்கும். நம்முடைய கடமைக்கு என்னென்ன செய்யணும் அதை நல்லா செய்யணும். அது வந்து எதையோ நடக்கிறதோ நடக்கிறதெல்லாம் அவன் தான் பண்ணி வைக்கிறாங்கிற தீர்மானம். அது நல்லது கிடைக்கிறது ஒரு பர்பஸ் இல்லாமல் பண்ண மாட்டான். அதனால அவனிடத்துல சொன்னா நீ எப்படி என்ன பண்ணிக்கோ அப்படின்னு விட்டு வேண்டியதானே. என்னை தண்டிக்கிறதோ சிக்கிக்கிறதோ எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறதோ சுகத்தை கொடுக்குறதோ இதை வேணா அதனால அது என்ன விதிக்கிறதா தீர்மானம் நீ பண்றதுனால அப்படின்னு அவனிடத்துல எல்லாத்தையும் விட்டு விடுறது. அதான் சரண்டர்னு வேறு இருக்கு. அதான் சரணம் வச்சு கணையாக சரணம் வச்சு சரணாகதி சரணாகதியுடைய சுத்தம் இதுதான். கணையாக சரணம் வச்சு சர்வபாவன கொஞ்சம் கூட விதவு திருசர்வன் அர்த்தம் சர்வபாவன அர்த்தம் லீஸ் திருசர்வன் அர்த்தம் பாக்கிய கொஞ்சம் கூட இல்லைன்னு அர்த்தம் இருக்கு. சர்வபாவன பாரத தத்ரசாதாத். அப்போ சரி இவன் தெளிவு சரி நல்ல தெளிவுகள் இருக்கான்னு தெரிஞ்சா அவனுடைய நம்ம இடத்துல அவனுக்கும் தெளிவு ஏற்பட்டு போயிடுது. தெளிவுதான் பிரசாதம் பிரசாதம்ன்றது. பிரசாதம் கொடுக்குறதுனா நாங்கள் ஏதாவது நேரத்தில் பிரசாதம் சாப்பிட்ற பிரசாதம் மாதிரி என்ன செஞ்சிருக்கோம், மரத்துக்கு இருந்தால் வீடு போகணும்னு நினைச்சிருக்கோம். இது எல்லாம் ஒரு அறிவுதான். உள்ள இருக்க முடியாது சதயம் பிரசன்னமாக இருக்குங்கிறதுக்கு அந்த சிலையும் பிரசாதம் அர்த்தம். பிரசன்னம்னா பிரசாதம்னா தெளிவுன்னு அர்த்தம், வேறு என்ன அர்த்தம் இல்லை. அந்த சதயம் இந்த பக்தனுடைய விஷயத்தில் நல்ல தெளிவாக இருக்குன்னா ஆனந்தமா இருக்குன்னா அவனுக்கு ஒரு கஷேமம் அப்படிங்கிறதுக்காக தான் அதான் பிரசாதம். அதுக்கு ஒரு அறிவு அங்கே அங்கே அவனுக்கு அர்ப்பணம் பண்ணி எடுக்கணும்னா அவனுடைய ஹிரையும் தெளிவாயிடுறது நம்ம ஹிரையும் அதுலேயும் தெளிவாயிடுறதுங்கிறதுக்காக தான் பிரசாதம் கொடுக்குறதுங்க. ஆனால் பிரசாதம் கொடுத்து கிரமமாக நிர்மாணி எல்லாம் பிரசாதம் நேரிட்டு மாத்திரம் தான் பிரசாதம் வேறு சாதம்னு எங்களுக்கு அப்புறம் அதில் இருந்து பிராங்கிறது வந்து அப்படி சாதம் பிரசாதம் ஆகிட்டு அது மாத்திரம் இல்லை. இதுல வந்து இந்த மாதிரி மனசு சித்தத்தினுடைய பிரசன்னதான் பிரசாதத்து பிரசன்னதா பிரசாதம் பிரசன்னத்துவம் பிரசாதம் தான் ஒரே ரூட்ல இருந்து வந்ததுனால சத்பிரசாதா அவனிடத்துல சரந்து பண்ணிடு பராம் சாந்தி ஸ்தானம் பிராப்தி சாஸ்திரம் அப்படியான நல்லது இல்லாத நான் கவலையே கிடையாது.
மனுஷனுடைய எத்தனத்துல அவனுடைய பியூட்டி என்ன சொன்னா அவன் என்ன அதுக்காக பண்ண கூட இப்ப பயம் இல்ல நீ பயமா இருக்குன்னா அழிஞ்சுக்கிறான் சொல்ல எப்ப நிர்பயமா இருக்கோ அப்ப அண்ணன் எந்த காரியத்துக்கு என்ன செய்யலாம் நிர்பயமா அறிஞ்சு காரியம் செய்யலாம் நமக்கு அது வந்து ஒரு பயமா தோணும் அப்புறம் அதான் அவனுடைய காரியம் செய்யுது அதனால நல்ல காரியம் எது நமக்கு நம்முடைய குழந்தைகளை ரசிக்க வேண்டியது நம்ம ரசிக்க வேண்டியது ரோகத்தை ரசிக்க வேண்டியது கடவுள் செய்ய வேண்டியது கொஞ்சம் கூட பயம் சந்தேகம் இல்லாம நல்லா செய்யலாம் அப்போ சாந்தி நகர் பயந்தாமலையா இருந்து உள்ள உட்காந்து போய் சாந்தி நகர் இல்ல நிர்பயமா இருக்கிறதுதான் சாந்தி சாந்தின்ட்டு அது பேரு அப்ப அது சுவாமிய ஏதோ இருக்காரு சுவாமி ஒரு பக்கம் சுவாமியே நினைக்காம அதே இருக்கிற ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் சுவாமியும் இங்கே இருக்க நமக்காவது சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிற ஒரு பக்கம் இப்படிலாம் இல்லாம சித்தேசியா இருக்கு ரொம்ப கிட்ட இருக்காரு அப்ப அவர் அப்படிங்கிறத உள்ள இருக்கிற ரேஷன் அவர் பக்கத்தில் எங்கேயே சொன்னாங்க பிரசாதா பிராண சாந்தி ஸ்தானம் பிராப்தி அந்த பரசா அந்த சாந்திக்கு எல்லாம் கிடையாது அந்த மனசு சாந்தி வேணும் சாந்தி வேணுங்கிறது இறங்கி போண்டேன் இங்கே வாழ்த்துக்கணும் அப்படின்னு அந்த சரண்டர் பண்ணிடு அதான் நமக்கு சாந்தி பிராண சாந்தி அந்த பரசாந்தி தான் சாஸ்திர ஸ்தானம் பாக்கி ஸ்தானங்கள்லாம் அது அப்படி அலங்கின்னு இருக்கிற ஸ்தானம் அந்த பரமான ஒரு சாந்தி இருக்கு உத்கஷ்டமான சாந்தி அந்த சாந்திக்கு சரணாகிட்டு தான் அது என்ன எது நமக்கு நடந்தாலும் அது அவனுடைய சென்று பார்த்தாலும் அது நல்லது தான் அப்படின்னு தீர்மானம் அதான் சரணா சரண்டர் சரணாகிட்டு அதுதான் உத்தமமான சாந்தி கிடைக்கும் அந்த உத்தமமான சாந்தி தான் சாஸ்திரமான ஸ்தானம் அசகா ஸ்தானம் பாக்கி எல்லாம் டிரான்ஸ்பர் உண்டு மேல உண்டு பேர் உண்டு ஸ்தானம் பிராப்தி சாஸ்திரம் நல்ல பதங்களா ஓட்டு பதமா பகவான் விடுறது எல்லாம் என்ன இருக்கு வியாசர் விடுறோம் பகவான் விடுறோம் வியாசரும் நாராயணன் தான் கிருஷ்ணன் நாராயணன் தான் ரெண்டு நாராயணன் ஒருத்தர் சொன்னா இருக்கிற கஷ்டநாத சுலோகம் கிட்டேன் அப்படிங்கிறதுல ரெண்டு நாராயணன் சர்வபூதானா உள்ளே இருக்கிறப்ப சித்தேசே அர்ஜுன திஷ்டதி அர்ஜுனை பார்த்து தத் பிரசாத பிராணயன் சர்வபூதானி யந்திரூடானி மாயா தமையோ சரணம் கச்ச சர்வபாதேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்தின் ஸ்தானம் பிராப்தி சாஸ்வதம் தண்டவத்திற்கு வேடு முடிச்சுருவேன் நம பார்வதி ஜானகிகாந்தம் சொன்ன ஜெயராம் சொல்லணும் நம பார்வதி சொன்னா ஹரஹர மகாதேவன் சொல்ற மாதிரி ஜானகிகாந்த சொல்லணும் சொன்னா ஜெயராம் சொல்லணும் இன்னைக்கு இத்தனை தயவில் வேண்டிய நினைவு ஜெயிச்சு அவளுடைய முக்கியமாக அவளுடைய ஜீர்த்தனத்தை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் அவளுடைய ஜெயத்தனத்தை பற்றியும் நம்ம கேட்டுனால எல்லாரும் ஜெய ஜெயராமனு பூர்த்தி வேணும் எனக்கு ஜானகிகாந்த ஸ்மரணம் நம பார்வதி பதயே கீர்த்தனை நம்ம கேட்டதே இன்னைக்கு போதும் அதே உபன்யாசம் வச்சுக்கிறது நம பார்வதி பதயே மகாராஷ்டிர தேசத்துல அவருக்கு ஆஞ்சநேய சுவாமியினுடைய அம்சமாக அவர் ஆயுர் பிரதிச்சாருன்னு அந்த தேசத்துல எல்லாம் எல்லாருக்கும் ஒரு பக்தி அவரு 300 வருஷத்துக்கு முந்தி இருந்த அவர் பரம ராமபக்தர் ஆஞ்சநேய சுவாமிக்கு ஹனுமாருக்கு எவ்வளவு ராமபக்தியோ அவ்வளவு ராமபக்தி அவருக்கு அதனால ஹனுமனுடைய அம்சமாக அவரை அவர் தாசபோதம் மனாச்சுட்டு இந்த மாதிரி அநேக ஞான கிரந்தங்கள் பக்தி கிரந்தங்கள் அவர் வாக்குறதுலாம் அப்பப்போ சொல்லிட்டு இருந்தது அதே மாதிரி அநேக பக்தர்களுக்கு அவருடைய சாதம் பிச்சைங்கிறதுக்கு ஒரு ஜோன்ல போய் பிச்சைக்கு எல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணி ஒரு 20 மகன்களுக்கு மேல அவருடைய சிஸ்த பரம்பரையான மகன்கள் ஒரு லோகத்துல இருந்து வருது அந்த மகாராஷ்டிர தேசத்துல ரொம்ப அநேக மகன்கள் இருக்கு தஞ்சாவூர்ல 3-4 மகன்கள் இருக்கு அது எல்லாரும் ராவணவனை உற்சவம் பண்ண வேண்டியது சோம்பகிராமணி எடுக்க வேண்டியது ஞான கிரந்தங்களை படிக்க வேண்டியது அப்படிங்கிற சம்பிரதாயம் இருக்கேன் அதே மாதிரி இது மகாராஷ்டிர தேசத்துல ஹிந்துஸ்தான தேசத்துல துளசிதாஸ் பரம ராமபக்தர் இருக்கார் ராமசரித மானசம்னு பேர் வச்சு கம்பராமனுக்கு ராமாவதாரம்னு பேர் வச்சார் கம்பர் அவர் துளசிதாஸ் அதே ராமாயணத்தை எழுதுகிறப்போ ராமசரித மானசம்னுட்டு அதுக்கு பேர் வச்சுட்டார் அவர் கங்கா தீரத்திலேயே இருந்து எப்பவும் ராமாயணத்தை அந்த ஹிந்துஸ்தான பாஷையில ராமாயணத்தை சொல்லி சொல்லி சொல்லிட்டு அப்படியே வருகின்றிருந்தது அதே மாதிரி பரம பக்தர் கபீர் வேசன்னு கேள்விப்பட்டிருப்போம் இதெல்லாம் கெட்ட காரியம் செய்யாத எல்லாரும் கெட்ட எண்ணங்கள் கெட்ட காரியம் அதெல்லாம் இல்லாம இருந்ததெல்லாம் நமக்கும் எல்லாருக்கும் அந்த மாதிரி கெட்ட காரியம் பண்ண வேண்டாம்னுட்டு ஆசை இருக்கு ஆனா எத்தனை எத்தனை கெட்ட காரியம் பண்ண வேண்டாம்னு வாஸ்தவத்துல ஆசை இருக்கு அத்தனை எத்தனை உடனே மறந்து போய் திரும்பி அப்படியே அந்த கெட்ட காரியங்கள பழக்கத்துல இருக்க முடியாத கெட்ட காரியங்களை தான் புத்தி போய்
சேர்ந்துடுறதுலாம் கட்டுக்காட்டியும் இல்லாம இருந்த உதாரணமா அநேகம் பேர் இருந்திருக்காங்க. மகான்கள் உதாரணமா ரெண்டு மூணு சொன்னேன். நம்ம தேசத்துலயும் அத்தனை பேர் இருந்திருக்கா, பழைய காலத்திலயும் இருந்திருக்கா, இப்ப சமீப காலத்திலயும் இருந்திருக்கா. இதெல்லாம் கட்டுக்காட்டி பண்ணாம இருந்து எதனால நாங்கள் நமக்கும் கட்டுக்காட்டி பண்ணாம இருக்கணும் காசு இருக்கு, இருந்தாலும் முடிய மாட்டேன்றது சொன்னேன். கட்டுக்காட்டியும் பண்ண வேண்டாம் நினைச்சேன். நினைச்சதுனாலே உடனே அந்த கட்டுக்காட்டி வந்து அந்த கட்டுக்காட்டி தான் முந்தி வந்து பழக்கத்துல வந்து சேர்றது. அதனால அந்த மகான்கள்லாம் எதனால கட்டுக்காரியம் பண்ணாம இருந்தான்னு நல்ல காரியமே பண்ணிட்டு இருந்துட்டான். கட்டுக்காரியம் பண்றதுக்கு சாவகாசமே இருக்காது. இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் வச்சுக்கணும். காரியங்கள் நிறைய வச்சுருந்தோம்னா அது நல்ல காரியமே நிறைய பண்றதுன்னு வச்சிருந்தா கட்டுக்காரியத்துக்கு இடமே இருக்காது. அவரு சன்னியாசி வயசான வழக்கு இருந்த சமீப காலத்துல அவர் எல்லாரும் போய் இந்த பத்திரிகை வராத்திரிகார எல்லாம் போய் சமீப காலத்துல இருந்தவர் இல்லையா, அந்த பத்திரிகையாளர்கள் போய் கேட்கற வழக்கம் இந்த காலத்துல இருக்கிறதுனால அவர் போய் கேட்டார். சன்னியாசம் சொல்றீங்க, உங்களுக்கு ஒரு காம விகாரம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதா இல்லையா அவர் வந்து போய் கேட்டார். வயசான சன்னியாசி அவருக்கு பதில் சொன்னார். வயசு வச்சு சன்னியாசி அவரை போய் இந்த மாதிரி கேட்டா, அப்ப அவர் சொன்னார், காமம் வந்து கதைன்ற வந்து கதவை தட்டுறான், ஆனா நான் காரியமா இருக்கேன்னு பார்த்துட்டு அப்படியே மூஞ்சி சடங்கு கொண்டு போயிடுறான் அப்படி என்று சொன்னார். இந்த மாதிரி காரியமா இருந்துட்டு வானா நான் சுனமி வேலைக்கான எல்லாரும் நிறைய இருக்கா, இப்படியே சுனமமா பேசிட்டு இருந்தவனா இப்படியே ஊர் வந்து அவனை பத்தி வந்து அவனை பத்தி வந்து இப்படியே வந்து நம்ம இப்படியே விசில் போயிடும். அப்புறம் நிறைய கிராமத்துல மக்களே இப்படிதான் ஒரு வெயரத்துல பிரயாசம் மன்றத்துல இப்படி விசில் போயிடும். நம்ம நீர் நமக்கு காரியம் வந்துட்டா ஒண்ணுமே அடமே இருக்காரு. அப்போ கடவுளுக்கே இடம் இருக்காது. கடவுள் பண்ண வேண்டாம் நினைச்சா கடவுள் தான் வந்து முந்தி நிற்கும். இந்த குரங்க நினைச்சிருந்து வழக்கணக்கு ஓட வேண்டாம்னு சொல்ற மாதிரி வேகம் நிறைய காரியங்கள் வச்சுருவாங்க நல்ல காரியங்கள. அப்ப தானா போயிடும் கெட்ட காரியங்கள்லாம். துஷ்டங்கம் எப்படிதான் போகணும்னு கேட்டா துஷ்டங்க வேண்டாம் வேண்டாம்னா துஷ்டங்க போகாது. சத்சங்கம் நிறைய இருந்துட்டுனா அப்ப தானா துஷ்டங்கம் போயிடும். அதனால நிறைய சத்காரியங்களை கணக்கெல்லாம் வச்சுக்கணும். நான் ரொம்ப நாளா ஐயோ தனியா போகணும், காட்டுக்கு போகணும், டோஸ் பண்ணணும், வகையில பண்றணும்னு நானே நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப 4 மாசமா நான் காட்டுக்கு போய் கதை பார்த்து உக்காண்டா வந்து எவ்வளவு அனாவசிய காரியங்களும் விலகமோ அது விலகமோ இருக்கு. இப்ப எனக்கு பேரும் தலையும் மனுஷாலும் அதாவது கதையாக்குறதுல வேற காரியமே போகல. எனக்கு பெரிய காட்டுல போய் டோஸ் பண்றதாலும் பெரிய இருக்கு மெட்ராஸ் மத்தியில் உட்காந்து டோஸ் பண்றது பேரரசனை பத்தி பேசுறதுக்கோ அவங்க பேசுறதுக்கோ அவன் நம்ம சொல்றதுக்கோ இன்ஃபார்மேஷன் சொல்றதுக்கோ ஒரு 10,000 பேர் கதையோ ஒவ்வொருத்தருந்து அரை நிமிஷம் 4 நிமிஷம் பேருக்குதான் சரியா இருக்க தவிர ஒரு 5 மாசம் 4 மாசம் பேசினாத்தான் அனாவசிய மாதிரியான அறுபது நமக்கு. அதனால மெட்ராஸ் உட்காந்துருக்கா பெரிய தபஸ்ன்னு எல்லா தபசாலும் பெரிய தபசா தோன்றது எனக்கு. இப்ப அவர் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு. சத்தானந்தான் ஆரிய சமாதி சன்னியாசி அவங்களுக்குலாம் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்கன்னு ஞாபகம் இருந்துச்சு. அதாவது பிரசுகார சொல்றப்போ காந்தி கூட சில சமயம் எனக்கு 80 வயசாக இன்னும் சில சமயம் காமங்கள் உண்டாரு ரொம்ப ஜாக்கிரதையா அதெல்லாம் வைத்து கொண்டிருக்கு அந்த வயசுல சில சமயம் சென்றிருக்கான்ட்டு அதிகம் சென்று இந்த வயசு 80 வயசாக இத்தனை நாள் இவர் பிரயத்தனம் பண்ண காந்தி ஆகுதுன்னா பாக்கி பேர் எல்லாம் என்னதுக்கு அப்புறமா சரியான சரியான உபன்யாசம் பண்றாரு இவர் அப்படின்னுட்டு பாக்கி ரேடிகல்ஸ் எல்லாம் பிரயாசம் பண்ணிட்டு இருந்தார் அவரை பத்தி கூட. அந்த மாதிரி பேசுறப்போ சத்தானந்தரை பத்தி சொல்றப்போ நான் எங்கேஜ்ல இருக்கேன்னு பார்த்துட்டு அவன் திரும்பி போயிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். அந்த மாதிரி நிறைய காரியங்கள் வச்சுருந்தவனா அதான் பெரிய கர்மயோகம். சத்கர்மாக்கள் நிறைய பண்ணிட்டே இருந்தவனா துஷ்கர்மா பண்ண வேண்டாம்னு நினைக்கிறது தப்பு. அதனால பெரிய எல்லாரும் சத்கர்மன நம்ம எல்லா மீறி நல்ல காரியங்களை செய்யறது அப்படின்ட்டு அதுல கெட்டாலும் மீறி நம்ம அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தவனாக்க அப்புறம் தானாவது அது காஞ்சி போயிடும். படப்படியா இருக்கிற கெட்ட எண்ணங்கள்லாம் கெட்ட குணங்கள்லாம் தானா காஞ்சி போயிடும் அப்படிங்கிற முறை தான். எப்ப பார்த்தாலும் சதா பதத்தியானம் பண்றது, சதாண்ணம் சொல்றது, சதத் குணங்கள் சேத்திரம் பண்றது, தியானம் பண்றது, என்ன பண்றதுன்னா கூட முடியாது. அதுக்காக ஏதாவது ஒரு சரித்திரத்தை எடுத்து எழுதுறது
அது பகவத்குணம் கீர்த்தனமா இருக்க வேண்டியது, நல்ல வாழ்வு கீர்த்தனமா இருக்க வேண்டியது அப்படின்னு அப்படியே வந்து மகன்கள் இவ்வளவு இல்லாமல் இவ்வளவு புஸ்தகம் புஸ்தகம் சொல்வாரு. தியானம் பண்ணுறது போறோம், தியானம் பண்றதுக்கு மனசு கொண்டது தானே, வேற எந்த நினைச்சிட்டு போடுறது அதான் சொல்றதுன்னா அதே தான் நினைச்சு எழுதும். பகவான் நாமாவதுனா, பகவான் நாமாவதுனா கூட அது கை அப்படியே ஆட்டோமேட்டிக்கா இருக்கும், வேற ஏதாவது நினைச்சுட்டு போறது கவர்மெண்ட் இருக்கும், கவர்மெண்ட்னால ஏதாவது எனக்கு ஒரு கதையா நினைச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒரு சரித்திர இருக்குன்னு ஒரு காரிய இருக்கிறது, சத்துணம் இருக்கிறது அப்ப மனசுல மனசு அதுவே வச்சுதான் அதுக்கப்புறம் அது வந்துருக்கு. மகாவை பத்தி அவனுடைய குணங்கள், அவனுடைய அதனால ஈடுபடு ஜனங்கள் ஈடுபடுறது, பக்தால ஈடுபட்டுக்குது அப்படின்னு ஒரு கதையா இருக்கிறதா ஒரு நாவல் எழுதுனா வேற இன்னும் நினைவு இருந்தாலும் நாவல் எழுத முடியாது. அந்த மாதிரி ஒரு நாவல் மாதிரி ஒரு சரித்திரமோ ஒரு காரியமோ ஒன்னு எழுதுறதுக்கு மகன்களை பத்தி அப்போ அது முழுக்க நினைச்சு தான். அந்த மாதிரி வரதராஜஸ்வாமின்னு அப்படி கிருஷ்ணன் ஒரு பெரிய மகான் இருந்த அவர் ஒரு முன்னூறு வருஷத்துக்கு இருந்து இருந்துடுறான். அதனால சமர்த்த ராமதாசர் அந்த காலத்துல தான் இருந்தவர், அவரும் கொஞ்சம் முந்தி இருந்தவர். அவர் வரதராஜஸ்வாமி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்காரு. வரதராஜஸ்வாமி ரொம்ப சிவத்தர் தான் அவர். ஆனாலும் சிவத்தாளுக்கு ஸ்மார்த்தாளு சிவத்தாளுக்கு சிவத்தி எவ்வளோ அதுக்காக விஷ்ணுபக்தி கூட நமக்கு சிவன் குறையும் இருந்தாலும் அதுக்காக அந்த சிவன்தான் பரமேஸ்வரன் மகாவிஷ்ணு நினைச்சுட்டு சிவனைக்காட்டில இன்னும் விஷ்ணுபக்தி ஜாஸ்தியா பண்ணுவார். இவ்வளவு வித்தியாசம் போட்டு வேலை தவிர வாயால் சொல்றது சிவநாமத்துக்கால ராமநாம கிருஷ்ணநாம பஜனை பண்றது அதான் ஜாஸ்தி. இவ்வளவு வித்தியாசம் போட்டிருக்கிறதெல்லாம் நாமம் போட்டிருக்கா எவ்வளவு விஸ்வநாமம் வச்சிருக்கோம் அதுக்காக இவ்வளவு ஜாஸ்தி விஸ்வநாமத்துல சொல்றதுக்கு ஆரம்பிப்பா. அதனால அந்த அந்த நம்ம சிவனே விஷ்ணுவா இருக்கிறப்ப இன்னும் ஜாஸ்தி பிரீதி. அப்படியே மனசெல்லாம் சர்வேந்திரியங்களையும் மனசையும் சேர்ந்து ஆனந்தமா ஆகர்ஷிக்கிறாரு. அவ்வளவு சுத்தி அவருக்கு வித்தியாசம் போட்டிருக்காரு. சத்குரு சுவாமின்னு சொல்றப்ப கூட சத்குரு சுவாமியில ஒரு பெரிய மகன் இருந்த ராமநாமத்தை போசேந்திரா சத்குரு சுவாமியில வரேன். இந்த பஜன சம்பிரதாயம் பகவான் நாம இவனுக்கெல்லாம் மூல குரு மூல புருஷால வரான். அவளை பத்தி சொல்றப்போ வெங்கடராம சுவாமின்னு சத்குரு சுவாமி ஆதி மூல புருஷர். அவளை பத்தி சொல்றப்போ பாலம் திருகுன்றம் இருக்கும், நெத்திய பகத்திலும் திருகுன்றம் இருக்கும், வாக்கு ஸ்ரீ ராமநாமம் இருக்கும், நாம சுசையா அர்ஜா சகிருத்தாரையான்ட்டு சொல்றது. அதனால இப்ப பார்த்தாலும் இந்த பகவான் நாமத்துல சொல்லிட்டு அதுதான் பழக்கம். அந்த மாதிரி வரதராஜஸ்வாமி அப்படி மகாசிவத்து அவருக்கான சிவத்தம் கிடையாது. அவர் வரதராஜஸ்வாமி அதுக்கு உதாரணத்துக்காக சொன்னேன்னா இந்த மாதிரி நிறைய அந்த இடத்துல பரம சிவத்தாளுக்கு புஷ்ணனாலும் அந்த சிஸ்வரனாலும் இந்த ரூபமா இருக்காருன்னு அதுலயும் அவ்வளவு பிரேமம் உண்டாயிடும். அப்பேற்பட்ட வரதராஜஸ்வாமி சொல்றப்போ என்ன காரணம், இன்னும் கவிகள் எத்தனையோ பேர் இருக்கா, நினைச்ச மாத்திரத்துனாலும் கவிகள் இருக்கா, நான் அவ்வளவு வேகமா கவித்துவம் பண்றவன் இல்லைனா கவனம் பண்றவன் இல்லைனா நான் மந்திரமா தான் கவனம் பண்ணுவேன். அப்படி அந்த காலத்துல கவி சட்டம் இருக்கா, எனக்காக ரொம்ப வேகமா அவெல்லாம் கவனம் பண்றா. அப்ப ஆசிர்வதா ஒரு கட்டிகாசத்துக்கு ஒண்ணு ஒரு நாதிக்கு ஒரு சுலகம் பொண்ணு ஒரு சுலகம் அப்படி பண்றவன் இருக்கா. என்னது கொஞ்சம் மொள்ளதான் போகும் அதுல இருந்து, ஆனா மொள்ளதான் போனது போறதுனால நான் வந்து வைக்கப்படல, அது ரொம்ப பெரிய லாபம் நினைச்சு நினைச்சேன். ஒரு சோழ எழுதுறதுக்கு ஒரு அரை மணி ஆச்சுன்னா அந்த அரை மணியும் பகவான் நினைச்சுதானே எழுதணும். சுருக்கம் முடிச்சுட்டேன்னா ஒரு நூறு ஸ்லோகம், நாலு மணி ரெண்டு மணி மூணு ஸ்லோகம் எழுதி வச்சுட்டேன்னா அது பூர்த்தி ஆயிட்டு அதுக்கப்புறம் வேற ஹரி தானே ஊருக்கு முன்னாடி இருக்குன்னு. அதனால எனக்கு கவிக்க முள்ள வரதே அதுவே பெரிய லாபமா நான் நினைக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த ஸ்லோகத்திலே ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்லோகத்துல வருகிறேன். அதனால எனக்கு நானும் நல்ல யாரையும் தானா பண்றது இல்லை, என்னமோ பத்தத்துக்கு என்னவோ வரேன்னு நிறைய தானா வந்து என்னை பிடிச்சி அமைச்சுண்டு என்னென்ற ஒரு கட்டகாரிக்கு போகாதுன்னுட்டு என்னை அப்படியே அமைச்சு வச்சுட்டு இருக்கு. எனக்கு தானா சுவாமி தான் என்ன புரிஞ்சு விட்டுருக்காரு. அதனால நாமளாவது அதனால எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைக்காது, எனக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு பெரிய சாத்தியம் அது, எல்லாருக்கும் அவ்வளவு கிடைக்காது. அது கிடைக்காத எல்லாரும் தானாவது வச்சுட்டு அந்த மாதிரி நிறைய நல்ல காரியம் பண்றது, நிறைய நல்ல காரியம் பண்ணிட்டு இருந்துட்டு போனாக்கா தானா நம்ம விட்டுட்டு அனாவசியமான காரியங்கள்லாம் தானா ஓடி போயிடும். அனாவசியத்துல கட்டளை ஓடி போயிடும், கட்டளை ஒரு பெரிய அனாவசியம் தானே அது, அதனால தானா போயிடும். அதனால கட்டளை இல்லாமையே நான் கொஞ்சம் அரை கட்டளை கால் கட்டளை இருக்கிறதும் முக்கால் வாசி இருக்கிறோம் ரொம்ப கட்டளும் கொஞ்சம் இருக்கும், அதில் எல்லாமே வேண்டாம் எல்லாம் அனாவசியம் அந்த டைட்டில் சேர்ந்தது எல்லாம் போகும். அப்பேற்பட்ட மகான்களும் இப்ப சமர்த்த ராமதாசன் வருவா, சாப்பர் சுவாமி வருவா, அந்த மாதிரி தாய்மான் வரோ பட்டம் தரோ அப்படி எப்பவும் நிறைய நல்லதுதான் பண்ணணும், நல்லதுதான் நினைக்கணும், நல்லதுதான் பேசணும் அப்படின்னு இருக்கிறேன். அப்படி நல்லதான் நினைக்கணும், நல்ல நினைக்கிறதுக்கு வரது நினைக்கிறதுக்கு வரணுமானா முதல்ல ஒரு காரியங்களா எழுதணும். அநேக ஒரு திருப்பூர் எழுதினா, ஒரு தேவாரங்கள் எழுதினா, ஒரு எழுதினான்னு எழுதணும். எப்பவும் பகவான் நாமம் இருந்துதான் போறதா ஸ்மரணிச்சுதான் போறதா, அது வரத்துக்கு பூர்வாங்க
அதே எனக்கு என்னது பத்து வருஷம் இருபது வருஷம் இந்த மாதிரி பகவத் விஷயமாகவே கல்யாணம் நல்ல மகான்களுடைய விஷயமாகவே கல்யாணம் எழுதி எழுதி எழுதினா அதுலேயே மனசுல வைச்சிருக்கோம். அப்புறம் மனசு ரயப்பட்டு போயிட்டுனா அப்புறம் அது விட வேண்டியதில்லை. அப்புறம் பலாலமே தான்யார்த்தி சர்வம் சாஸ்திரம் பரிச்சு யோஜனை கிடைக்கிறது இருக்கு. இந்த நமக்கு வைக்கலாம் என்னத்துக்கு என்ன கதிர் மாத்திரம் தானே வேணும் நெல்லு கதிர் நமக்கு அது கீழே இருக்க முடியாத இலையில வைக்கல எல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் வேண்டாம்ப்பா அது இல்லாமனே இது வராது. அதனால தானிய சங்கிரகம் பண்ணதுக்கு அப்புறம் வைக்கலாம் இப்படி தள்ளிடும். அது வரைக்கும் கீழே இருக்க முடியாத ஒரு இலை கூட உணவு போகக்கூடாது. அதுலேருந்து அது ரொம்ப ஜாக்கிரதையாக பரிபாலனை பண்ணணும். தானியத்தை எடுத்துட்டதுக்கு அப்புறம் வைக்கல தூரம் தள்ளிவிடலாம் நம்ம அப்படின்ட்டு சாஸ்திரங்கள்லாம் வந்துதான். அதனால சாஸ்திரத்தினுடைய தத்துவம் நமக்கு அனுபவம் வந்துட்டு தானே அப்படி எல்லாம் வைக்கிற போல சாஸ்திரங்கள்லாம் அப்படி இதுவே வேணும்னு திரும்பி சாஸ்திரம் சாஸ்திரம் சத்தி சொல்லி சொல்லி சாப்பிடாதுன்னு அப்படின்ட்டு. ஆனா அது இல்லாத இவராது வேணும் முதல்ல சொல்லிட்டேன்னா அது ஒரு பலவும் இருக்காது எனக்கு அப்படின்னு ரெண்டையும் திருஷ்டாந்தமா சொல்லியிருக்கேன். அப்படி நிறைய மகான்கள் இருந்தாலும் அவ பதினாயிரம் கணக்கா எழுதிட்டுருக்கா எத்தனை கீர்த்தனை எழுதிருக்கா அவ அத்தனை கீர்த்தனை சாயர் வாழ் எவ்வளவு கீர்த்தனை எழுதிருக்கா துளசிதாசி இவ்வளவு கிருதிகள் பண்ணியிருக்கா. இப்போ அடுத்த தேவாரங்கள்லாம் கணக்கு வைக்கலாம் இத்தனை ஆயிரங்கள் கணக்கு வைக்கலாம் ஆயிரங்கள் இருக்கு அநேகம் சொல்லி போயிட்டு அதில் பாக்கி நிற்கிறத கூட இவ்வளவு இருக்கு. ஐந்து போன தேவாரம் கணக்கு தேவாரம் அப்படின்லாம் ஒரு கணக்கு சொல்றது கணக்கு வழக்கெல்லாம் சொல்லிக்கிறது காரணம் அப்படியே தன்மையமா நிக்கிறதுக்கு அந்த காவியங்கள்லாம் உபயோகப்படுறதுன்னு மகான்களுடைய காவியங்கள்லாம் அதுக்காக அநேக தர்மங்கள் தான் பண்ணியிருக்கேன். முதல்ல உதாரணமா சமர்த்த சுவாமின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அப்படி ஒவ்வொரு தேசத்துலயும் நம்முடைய தேசத்துல பதினெட்டு பாஷைன்னு பேர் பதினாலுல இப்போ தேசத்தை பிரிச்சிருக்கா. அந்த பதினெட்டு பாஷையில ஒவ்வொரு பாஷையும் இருக்க முடியாத ஒவ்வொரு தேசத்துலயும் மகான்கள் இருந்து அவருடைய வாக்கு முழுக்க சத்யா பகவத் சேத்திரியும் மகான்களுடைய சேத்திரியும் சத்ய சேத்திரியும் உபயோகப்படுத்துறேன். அந்த மாதிரி நான் நிறைய காரியங்கள் வச்சு எப்போ பார்த்தாலும் ஒரு நிமிஷம் இருந்திருக்க கூடாது. எப்போ பார்த்தாலும் நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்கணும். அப்படிங்கிறது பண்ணுறதுனால தானே கெட்டதெல்லாம் ஓடி போயிடும். கெட்டதை பற்றி நினைக்கவே வேண்டாம். அது போகணும் வரணும் அது கெட்டது திரும்பி திரும்பி வரதுங்க நினைக்கவே வேண்டாம். இந்த காரியம் நிறைய வச்சுக்குவோம். தானே அதெல்லாம் இதே வந்து சூழ்ந்து கொண்டோம் நல்லதே சூழ்ந்து அரணாமே சுக வையம் சுயர்கிறதே நம பார்வதி பதவே ததைவத்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ பதவியும் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமுகுட நிராயுதபதாம் பவானி த்வம் தாசேமை இதரதிஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோதும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ பதவியும் முகுந்த பிரம்மேந்திர புடமபுட நீராஜித பதாம். இது ஆச்சாரியார் சௌந்தரிய ஹரி ஸ்தோத்திரத்துல இது ஒரு ஸ்லோகம். ஹே பவானி பவானினா அம்பா அம்பிக்கைக்கு பேரு. சிவா பவானி ருத்ராணி சர்வாணி சர்வமங்களா சிவா பவானி ருத்ராணி சர்வாணி சர்வமங்கள இதெல்லாம் அம்பாளுடைய பேர் சொல்லி சேர்ந்தது. அதில் பவானிங்கிறது அம்பாளுடைய ஒரு பேருன்னு அமரத்தில் சொல்லியிருக்கு. அமரங்கிறது இப்போ அகராஜியில் டிக்ஷனரின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி சம்ஸ்கிருதத்தில் ஸ்லோக ரூபமாக இருக்க முடியாது டிக்ஷனரி அது. அதில் பவானின்னு அம்பாளுக்கு ஒரு பேர். பிரபத்துக்கு பவானி ஹே அம்பிக்கை தும் நீ தாசே மை அடிமையாக இருக்க முடியாத என்னிடத்தில் இதர திருஷ்டியும் சகருணம் கருணையோடு கூடிய திருஷ்டி கட்டாட்சத்தை இதர அருள் செய்ய வேண்டும் இது என்று தோக்கும் ஸ்தோத்திரம் செய்வதற்கு வாஞ்சன் ஆசைப்பட்டுண்டு. ஒரு பக்தன் அம்பாளை பற்றி இப்படி ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஆசை எனக்கு. ஹே பவானி பவானி தும் தாசே மை இதர திருஷ்டியும் சகருணாம் கருணையோடு கூடிய திருஷ்டியை என்னிடத்தில் செலுத்த வேண்டும். அம்பிக்கை பவானி என்னிடத்தில் செலுத்த வேண்டும்னு உனக்கு ஆசை ஒரு பக்தனுக்கு. இது ஸ்தோத்திரம் வாஞ்சன்னு அப்படி எனக்குண்டு ரெண்டு வார்த்தை சொல்கிறான். கதையதி பவானித்வம் இசியா பவானித்வம் தாசே விக்ரமை விக்ரமை திருஷ்டி சகருணாங்கிறதுல பவானித்வம் தாசே மை இதர திருஷ்டம் சகருணாம்னு ஏழு பதம் இருக்கல. அந்த ஏழு பதத்தை சேர்த்து ஒரு வாக்கியம் வர்றது பிரார்த்தனை ஸ்லோகம். அதில் பவானித்வம்ங்கிறது முதல் ரெண்டு பதம். அதில் பவானித்வம்னு ரெண்டு பதத்தை சொன்னான். சொன்ன உடனே கதைவத்வம் அப்போவே நீ என்ன பண்ணுற தஸ்மை திசசி அவனுக்கு நீ கொடுக்குறார் திசசின்னா கொடுக்கின்றார் தஸ்மைன்னா அவனுக்கு தஸ்மை திசசி என்னத்தை கொடுக்குற இந்த சாகித்யபதையும் உன்னுடைய சாகித்யத்தை கொடுத்துற சாகித்யம்னா
உன்னுடைய சுரூபத்திலேயே ஒன்றாய் கலந்திருக்க முடியாது தன்மையை நீ கொடுத்துடுறேன். தஸ்மை சசி நிஜ சாஹித்யம், அந்த உன்னுடைய சாஹித்ய பெயர்பட்டு முகுந்த பிரம்மேந்திர புட்டமுகுட்ட நீராஜித பதம். சகல தேவதைகளுடைய சகல தேவதைகளும் அவளுடைய கிரீட்டத்தினால இந்த நீராஜனம் கற்பூரத்தில் பண்ற மாதிரி அந்த கிரீட்டம் வந்து நிக்கிறது. அதுவே அதனுடைய ஜோதினால கிரீட்ட ஜோதினால கற்பூரத்தில் எடுக்கிற மாதிரி இதுதான். அப்பேற்பட்ட ஒரு சாகித்யம் வந்து அவ்வளவு உத்தமான சாகித்யம். முகுந்த பிரம்மேந்திர புட்டமுகுட்ட நீராஜித பதம், இது சௌந்தர்ய ஸ்தோத்திரத்தில் இருக்கு. அப்போ பவானித்தம் தாசே மயி விகர திருஷ்டிம் சகருணாம் இது ஸ்தோத்தம் வாஞ்சன் இங்கே பவானித்தம் தாசே மயி விகர திருஷ்டிம் சகருணாம் முழுக்க சொல்லலாம். என்ன இது ஸ்தோத்தம் வாஞ்சன் சொல்றதுன்னு பவானித்தம் இது பவானித்தம்ங்கிற மாதிரி சொல்றான். அப்பவே தன்னுடைய சாகித்யம் வந்து கிடைச்சி போறது அப்படின்னு ரசம். அது எப்படி முழுக்க சொல்லினா சாகித்யம் இருக்கணும் அவனுடைய அபிப்பிராயம். அவன் சாகித்யம் கூட கேட்கலையே, கருணையோடு கூடிய திருஷ்டி என்னிடத்துல வேணும்னு அவ்வளவுதான் கேட்டான். கேட்கணும்னு நினைச்சேன், அது கூட சொல்லல. அப்படி கேட்கறது நினைச்சா அந்த கருணையோடு கூடிய திருஷ்டி கூட இவ்வளவும் இந்த வாக்கியம் முழுக்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கிடைக்கணும். அப்படி இல்லாத பவானித்துவம் சொல்றப்ப அவன் கேட்காது இருக்க முடியாத சாகித்யம் கூட கிடைச்சி போயிடுறதுன்ட்டு அதுல அர்த்தம் அது. அப்போ இந்த சமஸ்கிருத பதத்துக்கே பவானித்துவம் இது ரெண்டுக்கும் பவானி தம் அந்திக்கே நீங்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பவானிங்கிறது இணைச்சு இல்லா வச்சுட்டாக பயிற்சி இல்லா வச்ச விழி வேற்றுமை சம்போதனம்னு சொல்றாங்க. ஹே பவானி அந்திக்கேங்கிற அர்த்தம் பவானிங்கிறது இணைச்சு இல்லாங்கிறது பவானி பவாவா பவாமா அப்படின்னு பவானின்னா ஆகின்றேன் அப்படின்னு அர்த்தம். அகம் பவானி நான் ஆகின்றேன், பவானி என்ன ஆகின்றேன்னு உத்தம புருஷன் சொல்றது பவானிங்கிறது. அப்பேற்பட்ட சொம் நீயாக நீ ஆகின்றேன் சொம்னா நீ பவானின்னு ஆகின்றேன் நீ ஆகின்றேன். இந்த காவேரி கங்கை கோதாவரி இதெல்லாம் சமுதிரத்துக்கிட்ட போய் போறப்போ ரொம்ப ஆவலா போய் சேர்றது. எங்கேயோ மலையில விழுந்து விழுந்து பரண்டு கத்தி கத்தி சத்தம் போட்டுண்டு மலையிலிருந்து விழுந்தப்போ குழந்தையா இருக்கிறவங்க ரொம்ப சத்தம் போடும். நீர் அருவியும் நீர் வீழ்ச்சியும் அங்கிருந்து விழுந்து ஹோ ஆனா சத்தம் போடும். குழந்தையா இருக்கிற ரொம்ப சத்தம் போடுவோம் இல்ல. இந்த மாதிரி ஆறுகள்லாம் மலையிலிருந்து முதல்ல பிறக்கிறப்போ அங்கிருந்து குள்ளி விளையாடுறப்போ குழந்தையா இருக்கிறப்ப சத்தம் ஜாஸ்தியான இப்ப இந்த மாதிரி அங்கிருந்து வந்து அங்கிருந்து சத்தம் போட்டுன்னு வருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வர வந்து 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 மத்திய காலத்துல கொஞ்சம் அரை சத்தமா இருக்கு. முடிகிற காலத்துல ரொம்ப சாந்தமா இருக்கு. சமுதிரத்துக்கிட்ட போக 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 சாந்தம் வந்துடுறதுக்கு. அப்புறம் சமுதிரத்துக்கிட்ட கிட்ட வந்த உடனே அப்புறம் நீவேரனாக இருக்க நான் நீவேரனாக இருக்கேன்னு திருப்பதி சொல்ற மாதிரி நீவேரில் நான் இல்லை நீயாயிடுறேன்னு அந்த மாதிரி பக்குவமாயிடுறது இருக்கு. ஒன்னா கலந்து போயிடுறது. நதிகள்லாம் சமுதிரத்துக்கு வரப்போ சமுதிரமா ஆயிடுற மாதிரி அந்த மாதிரி பவானித்தம்னு சொன்னாவோ அந்த பக்தன் முதல்ல உத்தேசம் எனக்கு அந்திக்கு உன்னுடைய பக்தன்னா தாசன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கணும்னு அபிப்பிராயம். ஆனா பவானித்தம் அப்படி அந்த எண்ணத்தினாலேயே அவனுக்கு பக்கம் உண்டாயிட்டுது. அப்படி அப்படி சோத்திரம் பண்ணணுங்கிற எண்ணம் மனப்பூர்வமா இருந்ததுனால அதே மனசு ஏகாகிரமான பக்கம் உண்டாயிட்டு அவனுக்கு. பவானித்தம் சொன்னா எங்க அர்த்தம் உண்டாயிட்டு நல்ல வித்வானம் படிச்சவன் படிப்புக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்குது. பக்தியோட படிப்பு இருந்தாலும் வெறும் படிப்பு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. பக்தியோட படிப்பு இருந்தாலும் பவானித்தம் எங்க அர்த்தம் பிடிச்சவனுக்கு. பவானி என்ன பவானித்தம்னா நீயாக நான் ஆகின்றேன்னு அர்த்தம் இல்லையோ அப்படின்னு அதை நினைச்சு அதே மறந்து போயிட்டாமோ. முதல்ல சொல்லவோ ஹே ஹே அந்திக்கேன்னு மாத்திரம் சொல்ற உத்தேசம் எனக்கு. பவானி என்ன வினைச்சல் அரிசிண்டா இப்படி அர்த்தமா இருக்குதுன்னு நினைச்சேன். இப்படி குளிச்சுட்டு போயிட்டு எனக்கு நீ நானாக ஆயிடுறேன்னு சொல்லி போயிட்டு உடனே அவனுக்கு சாதித்து போயிருந்தது. அப்பவே கிடைச்சி போயிட்டு அவனுக்கு கண்ணையா ஆயிட்டான் அம்பாளுடைய நயமா ஆயிட்டாமா அப்படின்னுட்டு. நான் வந்து அம்பாள் வந்து சுவாமியும் அம்பாளுமா இருக்கா இங்கேயும் லட்சுமியும் நாராயணமா இருக்கார் பார்வதியும் பரமேஸ்வரமா இருக்கார் அப்படின்னு சொல்லிடுறது. அப்போ நாம் வந்து பரமாத்மா வாழதுன்னு சொன்னேன் அதுல அலைக்குமா இருக்கேன் நான் வந்து அம்பாள் ஆறுதான் நான் வந்து ஈஸ்வரன் ஆறுதான் அப்படின்னுட்டு. அப்ப ஈஸ்வரன் ஆயிட்டேன்னா அப்புறம் வந்து அம்பாள் தனியா இருக்கேன் அப்ப லட்சுமி விதித்தம் உண்டா இல்லையா
அப்படின்னு நாராயணா நாராயணத்துக்கு லட்சுமி விதித்து உண்டா லட்சுமி விதித்து பாக்கியெல்லாம் பகவானுடைய சாமியம்னுட்டு சோதனை சொல்றது. அந்த சோதனத்துக்கு அந்த சர்வசாமியும் பகவானோட வருதுன்னா அப்போ அவருக்கு லட்சுமி பத்தியா இருக்காரு. அந்த லட்சுமி விதித்து நமக்கு வருதுன்னா ரொம்ப அழகியமான இருக்குது அப்படின்னு அதுக்காக மோட்சத்துல லட்சுமி விதித்துவத்தை தவிர அப்படின்னு ஒரு விளக்குன்னு எக்ஸப்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த எக்ஸப்ஷன் கொடுக்காம இருக்கிறதுக்கு வழி அது கூட எல்லாம் இருக்கிறது. நான் அந்தியே சக்சா ஜிஃபு பலதேவத்தை அவருடைய சுரூபமான போயிடுறேன், அவர் பரமாத்மா அவர் ஒன்னா இருப்போம், நான் அதோட சேர்ந்து சொல்றேன்னா இந்த எக்ஸப்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால பவானிக்கு அன்னையே நானாயிடுறேன் அப்படின்னு சக்சா முதல்ல அந்திஜியனுடைய ஒரு சாகித்யம் கிடைச்சிருது. அந்திஜியும் சக்சா ஈஸ்வரன் ஒன்னா இருந்தனால கர்மயமா ஈஸ்வர சாகித்யம் கிடைக்கிறதுங்கிற ஒரு ரீதி சௌந்தர்யத்தை ரீதியும்னு காட்டுறதுக்காக பவானி துணைத்தியாக நான் நீனாக ஆகிறேன் எப்ப சொல்றானோ அந்த வார்த்தை வந்தோடனே நீ தாசன்ங்கிறது முதல்ல எண்ணம் இருக்கு. அந்த அந்த எண்ணம் துவைதம் அங்கிருந்து நீ தாசன் அனுகிரகம் பண்ணணுங்கிற துவைத பதத்துல ஆரம்பிச்சா பவானித்துங்கிற பதத்திலேயே அந்த பதத்துல அத்வைதம் வந்துது. அத்வைதம் வந்து அம்பாளி சுரூபத்துல ஒன்னா போயிட்டான். அப்புறம் சிவசக்தி வைக்கிறவனத்துனால கட்சா ரெண்டு சுரூபம் ஒன்னா போய் ஒன்னா போயிட்டாங்கிற அர்த்தத்தை அந்த ஒரு அந்த ஒரு தத்துவத்தை தெரியறதுக்காக ஒரு வேடிக்கை ஆச்சாரிய பக்தி ஒரு வேடிக்கை எல்லாம் ரெண்டையும் கலந்து அப்புறம் தத்துவத்துல ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்க வேண்டியதில்ல லட்சியம் பத்தியத்தை உண்டா இல்லையாங்கிறதுக்கு இவ்வளவு மூணும் கேட்டு வச்சிருந்து பவானித்தும் தாசேமதி இதர திருஷ்டிம் சகருணாம் இதிஸ்தோதும் வாஞ்சன்னு கதையது பவானித்வம் இத்தியா கதைவத்தும் பவானித்தும் நீ ஆக ஆகின்றேன் என்கிற அர்த்தம் புரிஞ்சு வச்சு பவானித்தும் ரெண்டு பேரும் என்ன கதைவ அந்தஸ்தனத்திலேயே தம் தஸ்மை விசசி நீங்க சாகிக்கிறது அப்படியே அனுபவத்தோடு வந்திருந்தானோ அப்படியே சாகித்யம் எடுத்து வைக்க வேண்டும். சாகித்ய பிரதீன் முகுந்த பிரம்மேந்திர புட்டமுகட்ட நீரா சகல தேவதைகளும் அந்த இடத்துல அப்படியேப்பட்ட சாகித்யம் எடுக்க உடனே அந்த இடத்துல சகல தேவதைகளுடைய முகட்டத்தினுடைய ஒரு பிரகாசம் அங்கிருந்து நீராஜன் கற்பு சாத்தியம் பண்ற மாதிரி இருக்கு. அப்பேற்பட்ட நிறைய வளர்த்துட்டா சாகித்யம் கிடையாது. நம பார்வதி பதவே பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்து ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாளை தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஸ்ரம சிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வ பீடாபஹாரிணே நம. சுவாமிநாத குரவே நம. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம.
பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதிஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யு விமோசக சக்தியாய நமஹ,
ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நம. குருப்போ நம, பரமகுருப்போ நம, பரமேஷ்டி குருப்போ நம, பராத்பரகுருப்போ நம, குரு பரம்பராபியாம் நம, குரு பாதுகாபியாம் நமோ நம. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அத நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜைய தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான்
திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளம் ஓர் கைமாறே அன்னனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நிட்டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலை மகள் காண திருச்சிற்றம்பலம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.